220 ஏரி குளம் சென்னையை சுற்றி இருக்கு. பட்டியல் நான் சொல்லுது பட்டியல். இதில் ஆன் ரெக்கார்டு 220 ஏரி குளத்தில் போய் இது நிரம்பிடும். இதுதான் சென்னை நகரத்தினுடைய கட்டுமானம். இதில் 200 ஏஇ 200 ஜேஇ வேலை பார்க்குறாங்க. இந்த 200 ஏஇ ஜேஇ 400 பேர் இருக்காங்க. 400 பேருக்கு கீழே ஆயிரக்கணக்கான சுத்திகரிப்பு தொழிலாளிகள் வேலை பார்க்குறாங்க. இவர்களுக்கு இந்த ஏஇ ஜேஇ வேலை கொடுப்பதில் அவங்களுக்கு தன்னிச்சையாக அவங்க வேலை செய்கிறாங்க. ஏஇ ஜேஇக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுநீர் குழாய், குடிநீர் குழாய், மழைநீர் வடிகால் குழாய் என்ன கண்டிஷன் இருக்குன்னு மழை வருவதற்கு 1 மாதங்களுக்கு முன்பே இவர்கள் அதை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டால், இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தூய்மை பணியாளர்களும் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டால் ஒரு சொட்டு தண்ணி கூட ஒரு இடத்துல தேங்காது.